காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சோடனே ஒரு பக்கம் கடலைப்பருப்பு ஊற போட்டேன், ஒரு பக்கம் இட்லி மாவுக்கும் ஊற போட்டாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நான் அதே கடாயில் கடுகு சீரகம் தாளிச்சுக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொன்னிறம் மாற அளவுக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதிலே நான் உப்பு, நான் 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையுமே கழுவி இதில் சேர்த்துறேன். இதெல்லாம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக நம்ம குழம்புமிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்து செய்கிறேன். இது கொதி வர ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகு இப்போ நான் தேங்காவில் 2 முந்திரி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட வேண்டியதான். ஃபைனலாக இதில் புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணுன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. ஒரு பக்கம் நான் கடலைப்பருப்பையுமே வேக போட்டுட்டேன், அதையுமே வெந்துட்டுருக்கு. இது வேகிறதுக்குள்ளே நான் பொடலங்காவையும் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு பக்கம் ரைஸுமே வச்சாச்சு. பொடலங்காய் பொரியலுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கிட்டு இது கூடயே வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்க பொடலங்காவை இதில் சேர்த்துடலாம். பொடலங்காய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பொடலங்காவை நல்லா வெந்த பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இறக்க வேண்டியதான். நான் இந்த டைம் காரம் இல்லாமல் பச்சை மிளகாலாம் சேர்க்காம தான் செஞ்சுருந்தேன். பொடலங்காய் பொரியல், ரைஸு, அது கூட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருந்தது.